இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்போ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சேனலில் இந்த வீடியோ மட்டும் இல்லை, இதை விட வேறு லெவலான பெயிண்டிங்லாம் இருக்குது. இப்போ பார்க்குற இந்த டிஸ்பிளே ஆகிற பெயிண்டிங்லாம் நம்ம சேனலில் இருக்குது. மறந்துடாம இந்த சேனலை விசிட் பண்ணி பார்த்துட்டு இந்த பெயிண்டிங்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட வர அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஐக்கானில் உள்ள ஆளுங்கிற ஆப்ஷனை மறந்துடாம எல்லாரும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கிளிக் பண்ணுறீங்கல்ல. இப்போ வாங்க நண்பர்களே, நம்மளோட வீடியோவுக்குள்ளே போகலாம்.